புதன்கிழமையான நேற்று தூத்துக்குடிக்கு புறப்பட்டதில் இருந்து சென்னைக்கு திரும்பியது வரை ரஜினிகாந்த் தெரிவித்த கருத்துக்கள் அரசியலில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியது. அவற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அவங்க மேல இவங்க படி போடுறது, இவங்க மேல அவங்க படி போடுறது இதெல்லாம் எப்படின்னு சொன்னா எப்பவுமே சிங்கமாவை பார்க்க சிங்கம் உட்காந்து சொல்லுவாங்க. சிங்கம் அப்பப்போ பின்னாலே பார்க்கும். அப்பப்போ பின்னாலே பார்க்கணும், பின்னாலேயே பார்த்துட்டே இருந்து போது நம்ம முன்னேறவே முடியாது. எப்பவுமே பரிசு நடந்தது அப்படின்னு பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருந்தா அது ரொம்ப கஷ்டம். அதுல இருந்து அந்த அரசியல் அதுல இருந்து மாறி வரணும். காட்சிக்காக 100 நாள் போராட்டம் பண்ணாங்க. இதுல அந்த கலெக்டர் ஆபீஸோ அந்த குடியிருப்பு எரிச்சது அதெல்லாம் சாமானிய மக்கள் கிடையாது. விஷக்கிருமிகள், சமூக விரோதிகள் அது உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய வேலை தான் இது. நம்ம போராட்டம் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தமிழ்நாட்டில் சமூக விரோதிகள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டாங்க. ஜல்லிக்கட்டுல கூட அப்படிதான் நடந்தது. இந்த ஒரு புனிதமான போராட்டம் கூட அந்த ரத்த கரையோட முடிஞ்சிருக்கு. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நான் பாராட்டுறேன். இந்த சமூக விரோதிகளை அந்த இந்த விஷக்கிருமிகளை ஒரு இரும்பு கருத்தால அவங்க அடக்கி வச்சிருந்தாங்க. இப்ப இருக்கிற அரசு இந்த விஷயத்துல அவங்களை பின்பற்றி இதை அடக்கி வைக்கணும். இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்து. ஜல்லிக்கட்டுல கடைசி நாள் எப்படி கெடுத்தாங்களோ அதுல அதே மாதிரி இப்போது அப்படி பண்ணிருக்காங்க. அங்கே இன்னோசன்ட் பீப்பிள், அவங்க மீனவர்கள் அவங்களுக்கு இருந்தது. சமூக விரோதிகள் தான் கெடுத்துட்டு போலீஸ் அடிச்சது அவங்க தான், கலெக்டர் ஆபீஸ் அடிச்சது அவங்க தான், அது குடியிருப்பை எரிச்சதும் அவங்க தான். அது எப்படி தெரியும் சொல்லி கேட்க வேண்டாம், எனக்கு தெரியும். அதான் எடுக்கணும், சீக்கிரம் எடுக்கணும், எடுக்கணும். முதல்ல காட்டணும், வெளியே கொண்டு வந்து எல்லாத்தையும் காட்டணும். இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதே போலீஸுக்கு அடிச்ச பிறகுதான். அந்த சமூக விரோதிகள் போலீஸை அடிச்சாங்க. அப்போதுதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. காவல்துறை யூனிஃபார்ம்ல யாரும் அடிச்சா கூட எப்பவும் ஒத்துக்க மாட்டேங்க நான். ஓகே, வேற அது கேள்வி இருக்கா? மக்கள் போராட்டம் எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் சொல்லி போயிட்டா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும்.